இந்த நிலையில நமக்கு மழைக்கான வாய்ப்பு பொறுத்தமட்டில் இன்றிலிருந்து வரக்கூடிய டிசம்பர் 2ஆம் தேதி வரையிலும் கனமழை தொடரும் என்ற ஒரு அறிவிப்பை வானிலை ஆய்வு கொடுத்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் நமக்கு இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் 30ஆம் தேதி புயல் கரையை கடக்கும் வரையிலான நாட்கள் 3 நாட்களையும் தமிழ்நாட்டில் கடலோர மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும், அதே நேரத்தில் 30ஆம் தேதி புயல் கரையை கடக்கக்கூடிய காரணத்தினாலையும், அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்ற நிலைக்கு அது வரக்கூடிய சூழல்ல அது கரையை கடக்கக்கூடிய நிலையில அது நமக்கு அந்த 30ஆம் தேதி அன்று தமிழ்நாட்டின் கடலோர வட கடலோர மாவட்டங்களுக்கு அந்த சிவப்பு நிற எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. சில குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் நைட்ப்பா. ஸோ மணி இப்போ 7 மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பல்வேறு மாவட்டங்களில் கனமழை இப்போ பெஞ்சிட்டு இருக்குப்பா. நியூஸ் எல்லாம் பார்த்துட்டு நினைக்கிறேன். ஸோ ஆல்மோஸ்ட் இப்போ ரெட் அலர்ட் எச்சரிக்கை இப்போ சென்னைக்கு எடுத்துட்டாங்க. ஓகேவா, 30ஆம் தேதி சென்னையில் இப்போ ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நாளை தினமும் பார்த்தீங்கன்னா சென்னையில் மிக கனமழை பெய்யும். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை எல்லா மாவட்டமும் விட்டுருக்காங்க. ஓகேங்களா, ஸோ புயல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கே லீவ் வந்திருக்க வேண்டியதான். நேற்று பார்த்தீங்கன்னா 11 மாவட்டங்கள் லீவ் வந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெறும் 2 மாவட்டம் தான் லீவ் வந்துச்சு. இன்றைக்கி ஏன் லீவ் வரலான்னு கேட்டிங்கன்னா, அந்த புயல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வர பார்த்தீங்கன்னா லேட் ஆயிடுச்சு. தமிழகத்துக்கு பார்த்தீங்கன்னா காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பார்த்தீங்கன்னா வர லேட் ஆயிடுச்சு. பட் நாளைக்கு பார்த்தீங்கன்னா தமிழகத்தை நோக்கி கிராஸ் ஆகிறனால பல்வேறு மாவட்டங்களுக்கு நாளைக்கு வேணா வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை 2 நாள் லீவ் வர வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் சண்டேல தான் இப்போ மிக கனமழை பெய்யும். ஓகேவா, நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க சண்டேல தான் மழை வரணுமா, மண்டே வந்தால் ஸ்கூலாஸ் லீவ் வரும்னு நினைப்பீங்க. ஸோ மண்டேவே இருக்குது. ஓகேவா, டிசம்பர் 3ஆம் தேதி வரையும் மழை இருக்குது. அந்த மாவட்டம்லாம் என்ன அப்படின்னு பார்த்தலாம். அதை பார்க்கறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணிங்க. ஓகேவா, ஓகே. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள மாதிரி சொல்லியிருக்காங்க. சென்னைக்கு மட்டும் ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. மீதிக்கிற மாவட்டங்களில் ஆரஞ்சு எச்சரிக்கை விட்டுருக்காங்க. மற்றும் திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கையும் ரெட் அலர்ட் ஆல்ரெடி பேனா கொடுத்துட்டு வாபஸ் சொன்னாங்க இல்லையா, அந்த மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடலூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மற்றும் மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் ரெட் அலர்ட் விட்டு வாபஸ் வாங்கிட்டாங்க. இந்த மாவட்டங்களுக்கு பார்த்தா ரெட் அலர்ட்டாக திரும்பி மாற அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. அந்தளவுக்கு பார்த்தா கனமழையானது பெஞ்சிட்டு இருக்குது. இப்போ நீங்கள் இருக்க மாவட்டத்தில், இப்போ நான் சொன்ன மாவட்டத்தில் இப்போ நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த மாவட்டத்தில் மழை பெய்தான்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் அந்த மாவட்ட பேரோட மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ பார்க்கலாம் எத்தனை மாவட்டத்தில் மழை பெய்யுதுன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா, ஸோ கமெண்ட் பண்ணிருங்க. இது மட்டும் இல்லாமல் ரெயின் அப்டேட்ஸ் உங்களுக்கு எப்போ லீவ் அனௌன்ஸ் பண்ணி நீங்கள் விடுவாங்க கேட்டீங்கன்னா, நேற்று இதே மாதிரி தான் சொன்னீங்க லீவே வரல. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கவர்மெண்ட்டே வேணா கொலாப்ஸ் ஆயிட்டாங்க. லீவ் அனௌன்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்பி கேன்சல் பண்ணாங்க. நாகப்பட்டினம் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம்லாம் லீவ் அனௌன்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் கேன்சல் பண்ணாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா மழையானது பண்ணால் நாளைக்கு பெய்யாது அப்படின்னு சொல்லி கேன்சல் பண்ணாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நாளை தினம் அப்படி இருக்காது. நாளை தினம் பண்ணால் கண்டிப்பாக மழை பெய்யும். ஓகேவா, ஸோ கண்டிப்பாக அவங்க ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. நம்ம சென்னை வானிலை ஆய்வு மையம் தான் சென்னையில் தான் முக்கியமாக லீவர் வாய்ப்புகள் இருக்குது. முதல் மட்டுமா சென்னைக்கு லீவர் வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா, லீவ் அனௌன்ஸ் பண்ணி இன்றைக்கி நைட்டு 8 மணிக்குள்ளேயோ 9 மணிக்குள்ளேயோ வர வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் அப்படி வரலினா நைட்டு 11 மணி வரையும் வரும். அதுக்குள்ளே வரலினா நாளைக்கு மார்னிங் தான், மார்னிங் 5 மணிக்கோ 6 மணிக்கோ ஷார்ப்பாக மார்னிங் பார்த்தீங்கன்னா நேரமாகவே உங்களுக்கு வந்துடும். லீவ் அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்துடும். ஓகேவா, நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. எல்லா லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டும் உங்களுக்கு டான் வந்துடும். ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா அப்டேட்ஸும் நம்ம சேனல்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்போம். ஓகேவா, ஸோ நாளைக்கு மார்னிங் ஒரு அப்டேட் வரும். நம்ம சேனல் 2 அப்டேட் வரும். இன்றைக்கி ஈவினிங் நைட்டு பார்த்தீங்கன்னா இப்போ மணி 7 மணிக்கு பார்த்துட்டு இருக்கீங்களா, வீடியோ எத்தனை மணிக்கு பார்க்கணும்னு சொல்லி மென்ஷன் பண்ணுங்கள். 8 மணிக்கு ஒரு அப்டேட், 9 மணிக்கு ஒரு அப்டேட் நம்ம சேனல் வீடியோ வரும்ப்பா. ஸோ லீவ் அனௌன்ஸ் வந்தால் அப்டேட் வரும். லீவ் அனௌன்ஸ் வரலினா நம்ம வாட்ஸ்அப் சேனல் அப்டேட் பண்ணிடுவேன். ஓகேவா, ஸோ ஓகேப்பா. இதே தொடர்ந்து ஆஃப் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகும்போது அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் ஆல்ரெடி அப்லோட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. போய் செக் பண்ணி பாருங்க. எல்லா வீடியோஸும் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். ஓகேங்களா, ஓகே சில குட்டீஸ் தட்ஸ் இட் நினைக்கிறேன். விஷ் யூ வெரி ஆல் தி பெஸ்ட். எக்ஸாம் நல்லபடியாக எழுதுங்க. அந்த ரைன் அப்டேட்ஸ் வந்தால் நம்ம சேனல்ஸ் உங்களுக்கு உடனே அப்டேட் பண்ணிடுறேன். ஓகேங்களா, ஓகே சில குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பை.